all of you listen students. Tomorrow is the maths exam. This is the portion of the maths exam. முருகேசா அந்த ஃபில்லப்ஸில் வெறும் அந்த ஃபஸ்ட்டு ஒன்றும் அந்த மூணாவது ஒன்று மட்டும் காட்டிடு கோடி பண்ணிட்டா இருக்கு. டேய் நானும் வேறு 2 நாளில் எழுதிக்கிறேன். எனக்கு தெரியாது அந்த 1 3. டே முருகேசா அந்த ஃபில்லப்ஸில் 2வது 1 4வது 1 மட்டும் காட்டுறேன். உனக்காக வேண்டிங்க நான் மொட்டை வச்சுக்கிறேன்டா. டேய் எனக்கு வேறு 1 3 தானே தெரியும், வேறு எதுவும் தெரியாதுடா. எனக்கு எதுவும் தெரியாது, நானே ஒன்றும். எப்பா உனக்கு எதுவுமே தெரியாது தானே, அது எனக்கும் தெரியும். ஒரு 2 பெண்ணு தான் மட்டும் எனக்கு கொடு. என்கிட்ட இருக்குது, ஆனால் உனக்கு கொடுத்தா நீ ஃபஸ்ட்டு மார்க் வந்துடுவி. அப்புறம் நான் என்ன பண்ணுறது போ. அட நாயே நீ ரசமாக போகிறேன். நல்ல வேலை எவனும் பார்க்கல. பிட் எடுத்து ஆரம்பிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஓகே இதாச்சு. எல்லாம் என்னம்மா பண்ணிட்டுருக்கீங்க எக்ஸாமுக்கு வந்து? இல்லை சார், படித்ததும் மறக்கக்கூடாது, ஒரு சின்ன பேப்பரில் எழுதிட்டு வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை சார். ஓஹோ நான் கூட பிட்டோ நினச்சிட்டேம்மா. சாரி மேட்சை பிட்டெல்லாம் அழிக்க மாட்டேன் சார், அதெல்லாம் ரொம்ப தப்பு, எனக்கே தெரியும். ஏண்டா என்ன பண்ணி கேன மேத்துறதா இந்த வாங்கிக்கோ. தூக்கமாக வருது, கொஞ்சம் தூக்கிட்டு வருதுலாம். டே தீவிரவாதே எஞ்சிடா, எக்ஸாமே முடிச்சுன்னு தூங்கிடுங்கிறான். அதுக்குள்ள எக்ஸாம் முடிஞ்சிருச்சாடா அப்பா. ஐயோ நான் எதுவுமே இது இல்லையா, சொல்லி போயிடுச்சு. நான் பார்க்கணும் ஆச்சு ரொம்ப நாளாக வச்சுட்ருக்கேன். எனி ப்ராப்ளம் சார்? நைட்டு படித்து சுத்தமாக எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? நேற்று நைட்டு என்ன பண்ண யோசி நேற்று நைட்டு என்ன பண்ண? ஐயோ ரிலாக்ஸ் ஞாபகம் வந்துட்டா சொன்னல எழுதுடா. அதான் எழுதுணுமா? என்ன சார் சொல்கிறீங்க? அதான் ஞாபகம் வந்துச்சுல, எழுதுப்பா, பேசலாம் கூடாது, எழுது. டைம் கொஞ்சம் தான் இருக்குது, நீங்களே சொல்கிறீங்க, அதனால எழுதுறேன். என்ன மேலே தான் காட்டில் இருக்கீங்கன்னு தெரியும், வீடியோ போட்டு நாள் தான் ஆச்சு. கொஞ்சம் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிடலாம். உங்களுக்காக வேறு லெவல் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நானும் வரட்டேன், பாய். என்னாச்சு யாருக்கு தெரியும்? அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே. கட் பண்ணிட்டு தொடரும்